Good News Club World. Yeah. ஹாய் குட்டீஸ், உங்க எல்லாரையும் சிஎஃப்என் குட் நியூஸ் கிளப்போட 48th எபிசோட்க்கு வெல்கம் பண்றோம். I'm your Itana and I'm your Ivana. குட்டீஸ், இன்னைக்கு நம்ம நிறைய முக்கியமான விஷயங்கள் கத்துக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயரோட ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளை கொடுத்ததுக்காக நன்றி. இந்த 48 குட் நியூஸ் கிளப்ல கூட நாங்கள் கற்றுக்க போகிற சாங், மெமரி வேர்ஸ், பைபிள் லெசன், ஸ்பெஷல் ப்ரோக்ராம் எல்லாத்துலேயும் உங்கள் காரம் இருக்கட்டும். நாங்கள் கற்றுக்கிட்ட ஒவ்வொன்றும் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அதை அபியாசப்படுத்த கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். குட்டீஸ், நீங்க எதுக்கெல்லாம் காட்க்கு தேங்க் பண்ணுவீங்க? வெரி குட். சில பேர் ட்ரெஸ், வாட்ச் அதெல்லாம் சொல்றீங்கல்ல. அது மாத்திரம் இல்லை குட்டீஸ், நமக்கு கிடைச்ச பேரண்ட்ஸ், ஸ்கூல் எல்லாத்துக்காகவும் நம்ம காட் தேங்க் பண்ணணும். முக்கியமா நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுக்காக நம்ம காட்க்கு தேங்க் பண்ணணும். அதுக்காகமா தேங்க் பண்ணணும்? ஆமா, பிகாஸ் காடால மட்டும்தான் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்க முடியும். வேற யாராலையும் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்க முடியாது. நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கிறதுக்காகவே இயேசு கிறிஸ்து உலகத்துல வந்து குழந்தையா பிறந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 3ஆம் நாள் உயிரோட எழுந்தாங்க. ஓகே குட்டீஸ், அதுக்கு நம்ம காட்க்கு தேங்க்ஃபுல்லா தான் இருக்கணும். பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுக்காக கூட நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். இன்னைக்குரிய வேர்ட் கூட அதான், sins forgiven, thank God. உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்து. ஓகே குட்டீஸ், நீங்களும் எங்களோட சேர்ந்து இன்னைக்குரிய வேர்ட் சொல்றீங்களா? sins forgiven, thank God. உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதற்காக தேவனுக்கு நன்றி சொல்லு. குட்டீஸ், இன்னைக்கெல்லாம் வேர்ட கத்துக்கிட்டீங்கல்ல, அதை பத்தின ஒரு சாங் இப்ப நம்ம கேட்க போறோம். கேட்கலாமா? பாவத்திற்காய் மரித்தவர், வேத வாக்கின்படி எழுந்தவர், உன்னையும் என்னையும் அழைக்கவே ராஜாதி ராஜனாய் வருகிறார். உன்னையும் என்னையும் அழைக்கவே ராஜாதி ராஜனாய் வருகிறார். நமது பாவத்திற்காய் மரித்தவர், வேத வாக்கின்படி எழுந்தவர், உன்னையும் என்னையும் அழைக்கவே ராஜாதி ராஜனாய் வருகிறார். உன்னையும் என்னையும் அழைக்கவே ராஜாதி ராஜனாய் வருகிறார். இந்த சாங் என்ன சொல்லுதுன்னா, ஏசு கிறிஸ்து மட்டும்தான் உன்னோட என்னோட பாவத்துக்காண்டி மரிச்சாங்க. அது மட்டும் இல்ல, பைபிள்ல முன்னாடியே எழுதியிருந்த மாதிரி ஏசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 3ஆம் நாள் உயிரோட எழுந்துட்டாங்க. உயிர் தெழுந்த தேவன் நம்மளுக்காக பரலோகத்தை ஆயத்த பண்ணிருக்காங்க. அந்த பரலோகத்துக்கு நம்ம போகணும்னா நம்மள்கிட்ட பாவம் இருக்கக்கூடாது. ஆனா நம்ம பாவம் செய்யறதால, ஆனா நம்ம மன்னிப்பு கேட்கும் போது ஏசு கிறிஸ்து நம்மளுக்கு மன்னிக்கிறதுக்கு வல்லவரா இருக்காரு. நம்ம ஒவ்வொரு வாட்டியும் பாவம் செய்யும் போது அவர் மன்னிக்கிறார்ல, அதுக்காக நம்ம மறக்காம எப்பயும் ஆண்டுக்கு தேங்க் பண்ணணும். ஓகே குட்டீஸ், இந்த குட்டி சாங்க நம்ம மறுபடியும் கேட்கலாமா? பாவத்திற்காய் மரித்தவர், வேத வாக்கின்படி எழுந்தவர், உன்னையும் என்னையும் அழைக்கவே ராஜாதி ராஜனாய் வருகிறார். உன்னையும் என்னையும் அழைக்கவே ராஜாதி ராஜனாய் வருகிறார். நமது பாவத்திற்காய் மரித்தவர், வேத வாக்கின்படி எழுந்தவர், உன்னையும் என்னையும் அழைக்கவே ராஜாதி ராஜனாய் வருகிறார். உன்னையும் என்னையும் அழைக்கவே ராஜாதி ராஜனாய் வருகிறார். என்ன குட்டீஸ், இந்த சாங்க்கு நீங்க சேர்ந்து ஆக்ஷன் பண்ணீங்களா? வெரி குட். இப்போ நம்ம நெக்ஸ்ட் மெமரி வேர்ஸ் கத்துக்க போறோம். மெமரி வேர்ஸ் சொல்லி தரதுக்கு சிஎஃப் மதுரையில ஊழிய செய்யறதான ஜான் அண்ணன் வந்து சொல்லி தருவாங்க. பிள்ளைங்களா, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் தெரியாமல் ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க. உங்கள் அம்மா அல்லது அப்பா சொல்கிறாங்க, நீ இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாது, நீ வீட்டில் இருன்னு சொல்லிட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த நேரத்தில் உங்கள் அண்ணனோ அக்காவோ வந்து தம்பி வரட்டும் அல்லது தங்கச்சி வரட்டும், நான் வரல அப்படின்னு சொன்னால் அப்போ எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம கற்றுக்க போகிற வசனத்தில் கூட ஆண்டவர் அதை விட அதிகமாக உங்களுக்காக ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கார். அதை குறித்த வசனத்தை நம்ம இன்னைக்கு பார்க்கலாமா? அந்த வசனத்தை நான் பைபிள்லேருந்து படிக்கிறேன். பைபிளில் புதிய ஏற்பாட்டில் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21வது வசனம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்,
2 கொரிந்தியர் 5:21. பிள்ளைங்களா, உங்களுக்கு தெரியும் இல்லையா, பைபிள்ன்றது ஆண்டவருடைய வார்த்தை. இது ரொம்ப ரொம்ப 100% உண்மையான வார்த்தை. இதுல இருக்கிற எல்லாமே உண்மை. இதை நீங்க கண்டிப்பா நம்பலாம். பைபிள்ல 2 பகுதி இருக்கு. ஒன்னு பழைய ஏற்பாடு, இன்னொன்னு புதிய ஏற்பாடு. நம்ம இன்னைக்கு படிச்ச வசனம் புதிய ஏற்பாட்டுல 2 கொரிந்தியர் புஸ்தகத்துல 5ஆம் அதிகாரம் 21வது வசனத்துல இருக்கு. இந்த 2 கொரிந்தியர் புஸ்தகத்தை பவுல் அங்கிள் கொரிந்து பட்டணத்துல வாழ்ற சபைக்காக எழுதுனாங்க. ஓகே, இந்த வசனத்துக்குரிய அர்த்தம் உங்களுக்கு புரியுதா? நான் சொல்லட்டுமா? நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு, அதாவது நாம் அப்படின்னு சொன்னா நாம எல்லாருமே, அவருக்குள் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவுக்குள்ள தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு, அதாவது நம்முடைய பாவங்களை இயேசு கிறிஸ்துவ மூலமாய் கழுவப்பட்டு நம்ம நீதிமான்களாய் மாறும்படிக்கு அப்படின்னு அர்த்தம். பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அதாவது பாவம் அறியாத அப்படின்னு சொன்னா இயேசு கிறிஸ்து ஒரு பாவமும் செய்யாதவர். உங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த உலகத்துல அவர் குட்டி குழந்தையா பிறந்து வளர்ந்து நம்மளை போல இருந்தாரு. ஆனா நமக்கும் அவருக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. அவர் ஒரு பாவம் கூட செய்யல. ஆனா அவரை நமக்காக பாவமாக்கினார். நம்மளுடைய பாவங்களை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு நமக்காக சிலுவையில மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மறுபடியும் 3ஆவது நாள் உயிரோட வந்தாங்க இல்லையா, அதுதான் இந்த வசனத்துல போட்டிருக்கு. நமக்காக பாவமாக்கினார், நம்முடைய பாவத்தை அவர் சுமந்து கொண்டார். இதுதான் இந்த வசனத்துடைய அர்த்தம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நமக்காக இயேசு கிறிஸ்து நம்மளுடைய தண்டனைகளை சுமந்து கொண்டார். ஓகே தம்பி தங்கச்சி, நீங்க ஒருவேளை ஏற்கனவே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளா இருப்பீங்க அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் உங்களுடைய பாவத்தை மன்னிச்சிருக்காரு இல்லையா, உங்களுக்காக அவர் சிலுவையில மரித்ததுக்காக, உங்களுக்காக அவர் தண்டனை ஏத்துக்கிட்டாரு இல்லையா, அதுக்காக ஆண்டவருக்கு தேங்க்ஸ் சொல்லுங்க. தினம் தேங்க்ஃபுல்லா இருங்க. ஒருவேளை நான் இன்னும் ஆண்டவரை ஏற்றுக்கலையே, ஏசாமிக்கு இன்னும் என் இருதயத்துல இடம் கொடுக்கலையேன்னு சொல்லி நீ யோசிப்பேன்னு சொன்னா, இன்னைக்கு உனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. நீ ஆண்டவரை சொல்லி கூப்பிடலாம். ஆண்டவரே என் உள்ளத்துல வாங்க, என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லி நீ கேட்கலாம். கண்டிப்பா ஆண்டவர் உன்னுடைய பாவங்களை மன்னிப்பார், உன்னை அவருடைய பிள்ளையாய் மாற்றுவார். ஓகே பிள்ளைங்களா, இப்ப இந்த வசனத்தை நம்ம ஒரு சின்ன கேம் மூலமா நம்ம கத்துக்க போறோம். என்ன கேம் அப்படின்னு சொன்னா, இந்த வசனத்தை கிளாப் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் சொல்ற ஒரு வேர்டு, அதாவது உதாரணமா தேவனுடைய நீதி அப்படின்ற வார்த்தை வரும்போது மட்டும் அதுக்கு மட்டும் ஆக்ஷன் பண்ணணும். நீதி அப்படின்னு சொல்லி இப்படி பண்ண போறீங்க. மற்ற டைம்ல முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி நீங்க கிளாப் பண்ணிக்கிட்டே வசனத்தை சொல்ல போறீங்க. ரெடியா? புரியுதா உங்களுக்கு? 2 கொரிந்தியர் 5:21. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். 2 கொரிந்தியர் 5:21. வெரி குட், சூப்பரா பண்ணீங்க. இப்ப பாவம் அறியாத அப்படின்ற வேர்டு வரும்போது இப்படி செய்ய போறீங்க. ஓகேவா? 2 கொரிந்தியர் 5:21. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். 2 கொரிந்தியர் 5:21. சூப்பர், வெரி குட், சூப்பரா சொன்னீங்க. ஓகே பிள்ளைங்களா, இது லாஸ்ட் சான்ஸ். இப்ப ரெண்டையுமே செய்ய போறீங்க. நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவரை ரெண்டையுமே செய்ய போறீங்க. மீதியெல்லாம் கிளாப் பண்ண போறோம். ரெடி? 1 2 3 ஸ்டார்ட். 2 கொரிந்தியர் 5:21. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். 2 கொரிந்தியர் 5:21. வெரி குட், சூப்பரா சொன்னீங்க. குட்டீஸ், மெமரி வாஸ் எல்லாம் கத்துக்கிட்டீங்களா? மறந்துடாதீங்க, இந்த வாரமும் எங்களுக்கு வீடியோ எடுத்து சென்ட் பண்ணணும். சரி, நம்ம போன வாரம் கிரியேஷன்ஸ் பத்தி நம்ம பைபிள் லெசன் பார்த்தோம்ல, அப்போ இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போறோம்? அதை சொல்றதுக்கு தான் சிஎஃப் மதுரையில் ஊரே செய்யறதான ஆபிரகாமன் வந்து சொல்லுவாங்க. ஹலோ தம்பி தங்கச்சி, நீ என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கியா, ஏன் இந்த உலகத்துல மட்டும் இப்படி நிறைய விஷயங்கள் நடக்குது? எங்க பார்த்தாலும் சண்டை நடக்குது, அப்புறம் எங்க பார்த்தாலும் வியாதி. இப்ப கூட கொரோனான்ற வியாதி, எல்லாருக்கும் நிறைய மக்கள் இறந்து போயிட்டாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு சொல்லி நீ யோசிச்சு பார்த்திருக்கியா? ஆமா, நம்ம போன வாரங்கள்ல கூட கத்துக்கிட்டோம்ல, ஆண்டவர் இந்த உலகத்தை படைக்கும் போது எல்லாமே அழகா சூப்பரா பெர்ஃபெக்டா தான் படைச்சாங்க. ஆனா இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி நீ யோசிக்கிறியா? இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு சொல்லியும் இதுக்கெல்லாம் யார் காரணம்னு சொல்லி தான் இன்னைக்கு நம்ம வேத பாடத்துல கத்துக்க போறோம். ஆமா, ஆண்டவர் இந்த உலகத்தை எத்தனை நாள்ல படைச்சாங்க தம்பி தங்கச்சி? வாவ், சூப்பரா கரெக்டா சொல்லிட்டீங்க. 7 நாள்ல படைச்சாங்க. எந்தெந்த நாள்ல என்னென்ன படைச்சாங்கன்னு சொல்லி நாம அதோட ரீகால் பண்ணிக்கலாமா? முதல் நாள் ஆண்டவர் எதை படைச்சாங்க? ஆமா, வெளிச்சத்தை படைச்சாங்க. அதுக்கு பகல்னு பேர் வச்சாங்க. அப்புறம் இருளை உண்டாக்குனாங்க. அதுக்கு இரவுன்னு பேர் வச்சாங்க. 2வது நாள் என்ன உண்டாக்குனாங்க? கரெக்டா சொல்லிட்டீங்க, வானத்தை ஆகாய விரிவை உண்டாக்குனாங்க. 3வது நாள் என்ன உண்டாக்குனாங்க? 3வது நாள் நாம இருக்கிற இந்த பூமி,
கடலை உருவாக்குனாங்க. அப்புறம் மரம், செடி, கொடி இதை எல்லாத்தையும் உருவாக்குனாங்க. 4வது நாள் என்ன உருவாக்குனாங்க? வானத்துல இருக்கிற சூரியன், சந்திரன், நட்சத்திரம். அழகா சொல்லிட்டீங்க. 5வது நாள் என்ன உருவாக்குனாங்க? கடல்ல இருக்கிற மீனை உருவாக்குனாங்க. அப்புறம் மேல பறக்கிற பறவைகளை உருவாக்குனாங்க. 6வது நாள் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை உருவாக்குனாங்க. ஒன்று அனிமல்ஸ், இன்னொன்று ஹியூமன் பீயிங்ஸை ஆண்டவர் உருவாக்குனாங்க. 7வது நாள் ஆண்டவர் ஓய்ந்திருந்தாங்கன்னு சொல்லி நாம போன வாரத்துல கிரேஸ் ஆண்டி சொல்லும் போது கவனிச்சோம். அப்படிதானே? ஆண்டவர் படைச்ச 6வது நாள்ல படைச்ச முதல் மனுஷனை பத்தி தான் இன்னைக்கு நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க போறோம். அந்த முதல் மனுஷன், அந்த மனுஷனோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டா என்ன சொல்லுவீங்க? கரெக்டா? கரெக்ட், ஆதாம். ஆமா, அந்த ஆதாம ஆண்டவர் எப்படி தெரியுமா உருவாக்குனாங்க? மண்ணுனால தான் உருவாக்குனாங்க. மண்ணுனால அவரோட சாயல் படியே அழகா உருவாக்குனாங்க. உருவாக்கி அவருக்கு சுவாசத்தை கொடுத்தாங்க. சுவாசத்தை கொடுத்தோடனே அவனுக்கு உயிர் வந்துச்சு. அப்புறம் ஒரு ஆத்மாவை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆதாம் ஒரு முழு மனுஷனா மாறினா. அதுக்கப்புறம் ஆண்டவர் என்ன தெரியுமா செஞ்சாங்க? அந்த ஆதாமுக்காக ஒரு சூப்பரான தோட்டம் உருவாக்குனாங்க. அந்த தோட்டத்துல இது வரைக்கும் பார்க்காத, நாம இமேஜினே பண்ண முடியாத அழகழகான ட்ரீஸ் இருந்துச்சு, அழகழகான பிளான்ட்ஸ் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு புல்லு, எல்லாமே எங்க பார்த்தாலும் பச்சை பசேன்னு புல்லு இருந்துச்சு. அந்த இடம் எப்பவுமே பிரைட்டா அழகா சூப்பரா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இடத்த உருவாக்கி ஆதாமுக்கு கொடுத்தாங்க. ஏன்னா ஆதாம குறிச்சு ஆண்டவர் ஒரு திட்டம் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, ஆதாம ஆண்டவர் படைச்சதுக்குரிய நோக்கம் என்ன தெரியுமா? ஆதாம், அதாவது மனிதன், ஆண்டவரோட ஒரு சரியான இணைப்புல ஃபெல்லோஷிப் வச்சுக்கணும்னு சொல்லி தான் ஆதாம ஆண்டவர் உருவாக்குனாங்க. அந்த ஆதாமுக்கு அந்த ஏதேன் தோட்டத்தை கொடுத்தாங்க. அப்படின்னா ஆண்டவர் ஆதாமை எவ்வளவு நேசிச்சிருப்பாங்க, அப்படித்தானே? ஆமா தம்பி தங்கச்சி, அதே ஆண்டவர் உன்னையும் என்னையும் நேசிக்கிறாங்கன்னு சொல்லி கூட பைபிள் வசனம் சொல்லுது. அதை நான் உனக்காக வாசிக்கட்டுமா? எரேமியா 31:3 சொல்லுது, அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன். அப்படின்னா என்ன தெரியுமா? அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன் அப்படின்னா, அநாதி சிநேகம்னா அளவில்லாத அன்பு, அதாவது இங்கிலீஷ்ல அன்கண்டிஷனல் லவ். ஆண்டவர் உன் மேல என் மேலையும் அளவில்லாத அன்பு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் பைபிள் வசனம் சொல்லுது. அந்த ஆண்டவர் தான் உனக்காக எனக்காக இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையுமே என்ன தெரியுமா செஞ்சாங்க? படைச்சாங்க. அந்த ஆண்டவர் உன் மேல என் மேலையும் அதிகமான அன்பு வச்சிருக்காங்க. அதே தேவன் தான் யார் மேல அன்பு வச்சிருந்தாங்கன்னு சொன்னேன்? கரெக்டா சொல்லிட்டீங்க, ஆதாம் அண்ணன் மேல அன்பு வச்சிருந்தாங்க. அதனாலதான் சூப்பரான, நம்ம இமேஜினே பண்ணி பார்க்க முடியாத ஒரு சூப்பரான ஏதேன் தோட்டத்தை அந்த ஆதாம் அண்ணனுக்கு கொடுத்தாங்க. அந்த ஆதாம் அண்ணனுக்கு அந்த ஏதேன் தோட்டத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அங்க இருக்கிற எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க தெரியுமா? ரசிச்சு பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த ஆதாம் அண்ணனுக்கு இருந்துச்சு. ஆதாம் அண்ணன் ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. ஆனா தேவன் ஒரே ஒரு கட்டளையை மட்டும் ஆதாம் அண்ணனுக்கு சொல்லியிருந்தாங்க. ஆதாம், இங்க கவனியே, நீ இங்க இருக்கிற எல்லா மரத்துல இருக்கிற பழத்தையும் நீ சாப்பிடலாம். ஆனா ஒரே ஒரு மரத்துல இருக்கிற பழத்தை மட்டும் நீ சாப்பிடவே கூடாது. அது நன்மை தீமை அறியத்தக்க கனி. அதை நீ சாப்பிட்டனா நீ சாகவே சாவாய் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டாங்க. இதை கேட்ட ஆதாமும் என்ன செஞ்சிருப்பாங்க? எஸ், ஆண்டோட வார்த்தைக்கு ஒபே பண்ணிருப்பாங்க. கீழ்ப்படிஞ்சு ஆண்டவர் சொல்ற மாதிரியே செஞ்சிருப்பாங்க. இப்போ நாம பாக்குற அனிமல்ஸ், பேர்ட்ஸ், இது எல்லாத்துக்குமே யார் பேர் வச்சாங்க தெரியுமா? அந்த காலத்துல வாழ்ந்த ஆண்டவர் படைச்ச முதல் மனுஷனான ஆதாம் தான் பேர் வச்சாங்க. அந்த ஆதாம் ஆண்டவர் கொடுத்த ஏதேன் தோட்டத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, அந்த ஏதேன் தோட்டத்தை பார்த்துக்கிற பொறுப்பையும் ஆண்டவர் ஆதாம் கிட்ட தான் கொடுத்திருந்தாங்க. ஆனா ஆண்டவர் ஒரு விஷயத்தை யோசிச்சாங்க. ஆதியாகமம் 2:20 போட்டிருக்கு, ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆமா, ஆண்டவர் பார்த்தாங்க எல்லாத்துக்கும் துணை இருக்கு. அதாவது எல்லா அனிமல்ஸும் ஜோடி ஜோடியா இருக்கு, பேர்ட்ஸ் ஜோடி ஜோடியா இருக்கு. ஆனா ஆதாமுக்கு துணை இல்லைன்னு சொல்லி ஆண்டவர் யோசிச்சாங்க. அதனால என்ன தெரியுமா பண்ணாங்க? தூக்கம் வர வச்சாங்க. அதுக்கப்புறமா ஆதாமோட விலா எலும்புல இருந்து ஒரு எலும்பை எடுத்து என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஒரு மனுஷிய உருவாக்குனாங்க. ஆதாம் முழிச்சு பார்த்தப்ப ஒரு மனுஷி இருந்தா. அந்த மனுஷிய ஆதாமுக்கு கொடுத்தாங்க. அந்த மனுஷிக்கு பேர் என்ன தெரியுமா? ஏவாள். ஆமா, ஆதாமும் ஏவாளும் கணவன் மனைவியா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் அவனுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்ற துணையை உருவாக்கி கொடுத்தாங்க. இந்த ஆதாமும் ஏவாளும் சேர்ந்து அந்த ஏதேன் தோட்டத்துல ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா அவங்க எப்படி இருந்தாங்க தெரியுமா? அவங்க நிர்வாணிகளா இருந்தாங்க. அதாவது ட்ரெஸ்ஸே போடாம இருந்தாங்க. ஆனா அதை குறித்து என்ன படலைன்னா, அவங்க வெக்கப்படவே இல்லை அப்படின்னு சொல்லி பைபிள்ல போட்டிருக்கு. அங்க நிறைய காட்டு மிருகங்கள் இருந்தாலும் ஒரே ஒரு மிருகம் மட்டும் ரொம்பவே தந்திரமுள்ளதா இருந்துச்சு. என்ன தெரியுமா?
சர்ப்பம், அதாவது இங்கிலீஷ்ல சர்பன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நாம பார்க்குறோம்ல அந்த ஸ்னேக் இல்லை, இங்க சர்ப்பம்னா யாருன்னா நம்மளுடைய எதிரியான சாத்தானை சொல்லுது. அந்த சாத்தானோட வேலை என்ன தெரியுமா? அதாவது ஆண்டவரை நம்பக்கூடிய மக்கள் அவரை நம்பக்கூடாதுன்னு சொல்லியும், அவருக்கு கீழ்ப்படுகிற மக்கள் அவருக்கு கீழ்ப்படியக்கூடாதுன்னு சொல்லியும் நிறைய தந்திரமான வேலைகளை செஞ்சு அவங்கள திசை திருப்புறது தான் இவனோட முக்கியமான வேலையா இருந்துச்சு. அன்னைக்கு கூட இப்படிதான் அந்த ஏதேன் தோட்டத்துல சாத்தான் சர்ப்பம் மூலமா ஏவாளை ஏமாத்துறதுக்காக அந்த ஏதேன் தோட்டத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன் எதிர்பார்த்த மாதிரியே அன்னைக்கு ஏவாள் வந்தா. இந்த சர்ப்பம் அந்த ஏவாளை பார்த்து என்ன தெரியுமா கேட்டுச்சு? நான் பைபிள்ல இருந்து வாசிக்கிறேன். ஆதியா 3ஆம் அதிகாரத்துல 1வது வசனத்துல போட்டிருக்கு, சர்ப்பமானது தந்திரமுள்ளதா இருந்தது, அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. தேவன் உங்களுக்கு சொல்லியிருக்காரா இந்த மரத்துல இருக்கிற எல்லா பழத்தையும் சாப்பிடக்கூடாதுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்லி இந்த சர்ப்பம் அந்த ஏவாளை பார்த்து கேட்டுச்சு. அந்த ஏவாள் அதுக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க? இல்ல, எல்லாத்தையும் சாப்பிடலாம், ஆனா ஒரே ஒரு கனியை மட்டும் சாப்பிடக்கூடாது, அது நன்மை தீமை அறியத்தக்க கனி, அதை சாப்பிட்டோம்னா நாங்க செத்துருவோம் அப்படின்னு சொல்லி இந்த சர்ப்பத்துக்கிட்ட ஏவாள் சொன்னாங்க. அதுக்கு அந்த சர்ப்பம் சொல்லிச்சு சிரிச்சுக்கிட்டே, ஆண்டவர் உங்களை நல்லா ஏமாத்தி இருக்காரு, அதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா நீங்களும் ஆண்டவர், அதாவது கடவுளா மாறிடுவீங்க, உங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இந்த ஏவாள் என்ன தெரியுமா யோசிச்சாங்க? இந்த ஏவாள் கீழ்ப்படிஞ்சிருப்பாங்களா, கீழ்ப்படியாம போயிருப்பாங்களா? நீங்க யோசிக்கிறீங்க அப்படித்தானே. ஆனா அன்னைக்கு நடந்தது என்ன தெரியுமா நடந்துச்சு? அந்த ஏவாள் கீழ்ப்படியாம போயிட்டாங்க. அவங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க? அந்த மரத்துக்கிட்ட போய் நின்று அந்த பழத்தை பார்த்தாங்க. அது பார்க்கறதுக்கே சூப்பரா இருந்துச்சு, அழகா இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கு டேஸ்டா இருக்கும் போலன்னு சொல்லி அதை பறிச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அவங்க சாப்பிட்டது மட்டும் இல்ல, அவங்களுடைய கணவனான ஆதாமனுக்கும் அதை கொடுத்தாங்க. அவங்களும் என்ன தெரியுமா செஞ்சாங்க? அதை வாங்கி சாப்பிட்டாங்க. இது எவ்வளோ கஷ்டமான விஷயம் இல்லை தம்பி தங்கச்சி? ஆமாம், ஆதாமும் ஏவாளும் ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் என்ன தெரியுமா செஞ்சாங்க? அவர் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன அந்த பழத்தை சாப்பிட்டாங்க. இது மூலமாக தான் பாவன்ற ஒரு விஷயம் இந்த உலகத்தில் வந்துச்சு. அதனாலதான் நீயும் நானும் கூட இன்னைக்கு ஆண்டவருக்கு பிடிக்காத நிறைய விஷயம் பண்றோம்ல, ஆண்டவருக்கு பிடிக்காத யோசிக்கிறோம், ஆண்டவருக்கு பிடிக்காத பேசுறோம், ஆண்டவருக்கு பிடிக்காத செய்யறோம். ஆண்டவருக்கு பிடிக்காத யோசிக்கிறதுனா பொறாமப்படுறோம் மற்றவங்க மேல, ஆண்டவருக்கு பிடிக்காத பேசுறதுனா கெட்ட வார்த்தை பேசுறோம், பொய் சொல்லிடுறோம், ஆண்டவருக்கு பிடிக்காத செய்யறதுனா மற்றவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அடிக்கிறோம்ல, இதெல்லாம் பாவம். இந்த பாவம் என்ன தெரியுமா செஞ்சிரும்? என்னையும் ஆண்டவரோட அன்பை விட்டு ரொம்ப தூரம் கொண்டு போயிரும். இந்த பாவம் ரொம்ப கொடுமையானது. இந்த பாவம் எதனால வந்துச்சு தெரியுமா? ரோமர் 5:12 போட்டிருக்கு, இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்தில் பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. அப்படின்னா ஒரே மனுஷன்னா இங்க யார தெரியுமா சொல்லுது? ஆதாம். ஆதாம் செஞ்ச இந்த தப்புனால இந்த உலகத்துல பாவம் வந்துச்சு. பாவத்தை செய்யும் பொழுது அதுக்கு ஒரு தண்டனை மரணமும் இருக்கு. அந்த மரணம் என்ன தெரியுமா எதை குறிக்குதுன்னா ஆண்டவருடைய அன்பை விட்டு ரொம்ப தூரம் போகிறத தான் சொல்லுது. அதனாலதான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே என்ன தெரியுமா செய்யறோம்? பாவம்ன்ற ஒரு விஷயத்த செய்யறோம். ஆதாமும் ஏவாளும் செஞ்ச ஒரு விஷயம் எவ்வளவு கஷ்டமான விஷயம் இல்ல. அதனாலதான் இந்த உலகத்துல பாவம் வந்துச்சு. இந்த ஆதாமும் ஏவாளும் அந்த பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால அவங்க யோசிச்சு பார்த்தாங்க, நாங்க ட்ரெஸ் போடாம இருக்கோம்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற மரத்துக்குள்ள, அதாவது ஓடிப்போ ஒளிஞ்சுக்கிட்டு அங்க இருக்கிற இலையெல்லாம் வச்சு அவங்களுக்கு ஒரு அழகான ஒரு ட்ரெஸ் தைச்சுக்கிட்டாங்க. எப்பவும் போல தேவன் அந்த தோட்டத்துக்கு வந்தாங்க. தோட்டத்துக்கு வந்து ஆதாம் கூட பேசுறதுக்காக வந்தாங்க. ஆமா, நான் கூட சொன்னேன்ல, ஆதாமை எதுக்காக உருவாக்குனாங்கன்னா ஆண்டவரோட ஐக்கியமா இருக்கணும்ன்றதுக்காக. அதே மாதிரி ஆதாம் கூட ஏவாள் கூட பேசுறதுக்காக வந்தாங்க. அன்னைக்கு கூப்பிட்டாங்க, ஆதாமே ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஆதாமு இந்த முறை என்ன செய்யல தெரியுமா? வரவே இல்லை. ஏன்னா பயத்துல ஒளிஞ்சுக்கிட்டான். அவன் பயத்துல ஒளிஞ்சுக்கிட்டே சொன்னான், ஆண்டவரே நாங்க நிர்வாணியா இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே தேவன் கேட்டாங்க, நீ நிர்வாணியா இருக்கேன்னு சொல்லி உனக்கு சொன்னது யாருப்பா? நான் சொன்ன கனிய நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி தேவன் ஆதாமை பார்த்து கேட்டாங்க. அதுக்கு ஆதாம் சொன்னாரு, நீங்க எனக்கு கொடுத்த ஏவாள் தான் இந்த பழத்தை சாப்பிட சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆண்டவர் ஏவாள்கிட்ட கேட்கும்போது ஏவாள் சொன்னா, இல்ல, என்ன சர்ப்பம் வந்து என்ன செஞ்சிருச்சுன்னா தந்திரமா என்ன கூட பேசி என்ன சாப்பிட வச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே ஆண்டவர் கோபப்பட்டு என்ன தெரியுமா செஞ்சாரு?
அந்த சர்ப்பத்தை சபிக்க ஆரம்பிச்சாரு. என்ன தெரியுமா சபிச்சாரு? அதாவது நீ எல்லா மிருகங்களை விட நீ சபிக்கப்பட்டிருப்பேன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு தேவன் ஒரு ப்ராமிஸ் சொன்னாங்க. என்ன தெரியுமா ப்ராமிஸ்? உன் தலையை அவர் நசுக்குவார்னு சொன்னாங்க. அதாவது உன்னை ஜெயிக்கிறதுக்கு நான் ஒருத்தரை அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த வசனத்தோட அர்த்தம். அந்த நபர் யார் தெரியுமா? 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகத்துல தேவன் ப்ராமிஸ் பண்ண மாதிரியே ஒருத்தர் இந்த உலகத்துக்கு வந்தார். யாருன்னா இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து குழந்தைய அந்த உலகத்துக்கு வந்தாலும், உன்னை போல என்ன போல இருந்தாலும் ஒரு பாவமே செய்யாத அவரு நம்மளுடைய பாவத்துக்குரிய தண்டனைக்காக என்ன தெரியுமா பண்ணாங்க? சிலுவையில அடிக்கப்பட்டு அந்த பனிஷ்மெண்ட்டை அவர் ஏத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு கூட நம்ம மனப்பாட வசனம் பார்த்தோம்ல, 2 கொரிந்தியர் 5:21, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அப்படின்னா பாவமே செய்யாத அந்த தேவன் நம்மளுடைய பாவத்துக்குரிய தண்டனைக்காக அந்த பாவத்தை எல்லாம், நம்மளுடைய பாவத்தை எல்லாம் சிலுவையில ஏத்துக்கிட்டது மூலமா நமக்கு பாவத்துல இருந்து ஒரு வெற்றியை கொடுத்தாங்க. ஆமா, அப்படிதான் தேவன் அன்னைக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தாங்க. வாக்குத்தத்தம் பண்ணின மாதிரியே அந்த தேவன் நிறைவேற்றினாங்க. எப்படின்னா சிலுவையில உயிரை கொடுத்தது மூலமா சாத்தான் நமக்கு எதிராக வச்சிருந்த எல்லா சதித்திட்டத்திலிருந்தும் நமக்கு ஒரு விடுதலைய தேவன் கொடுத்தாங்க. இயேசு கிறிஸ்து சிலுவையில நமக்காக மரிச்சது மூலமா, சிலுவை மரணத்தின் மூலமா சத்துருவை, அதாவது சாத்தான, நம்மளுடைய எதிரியான சாத்தான ஜெயிச்சாங்க. இப்படி அந்த சர்ப்பத்தை சபிச்சதுக்கு அப்புறமா ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஆண்டவர் பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. எதனால தெரியுமா? ஆண்டவர் சொன்ன அவரோட வார்த்தையை கேட்காதனால அவங்களுக்கும் அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுத்தாங்க. என்ன பனிஷ்மெண்ட் தெரியுமா? ஏவாளுக்கு நீ குழந்தை பெற்றுக்கும் பொழுது ரொம்ப பெயினாக இருக்கும், அதாவது பயங்கர வேதனையோட தான் நீ குழந்தை பெற்றுக்குவ அப்படின்னு சொல்லி அந்த ஏவாளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. அப்புறம் ஆதாமுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க தெரியுமா? ஆதாமுக்கு நீ மண்ணுனால எடுக்கப்பட்ட, அதனால மண்ணுக்கு திரும்புவ, அது மட்டும் இல்லாமல் இந்த மண்ணில் இருக்கிற நாள் வரைக்கும் நீ வேர்வை சிந்தி உழைச்சி தான் நீ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுத்தாங்க. ஆதாமும் ஏவாளும் ஆண்டோடைய வார்த்தையை கேட்காம கீழ்ப்படியாம போனதுனால தான் பாவம் இந்த உலகத்துல வந்துச்சு. அந்த பாவத்தோட விளைவாதான் நாம கேட்கிற, நம்ம பார்க்குற எல்லா விஷயமும், அதாவது ஒரு சண்டையா இருக்கட்டும், இல்லை வியாதி, சோகமான விஷயம், பொறாமை, கோபப்பட்டது, இப்படிப்பட்ட எல்லா விஷயமுமே வந்ததுக்கு ஒரே ஒரு காரணம் யாருன்னா ஆதாமும் ஏவாளும் செஞ்ச அந்த கீழ்ப்படியாமனால தான் பாவம் இந்த உலகத்துல வந்துச்சு. ஆனா நீங்க நானும் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? தேவன் நமக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரியே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல அனுப்புனாங்க. அந்த இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிச்சு அடக்கம் பண்ணப்பட்டு 3ஆம் நாள் உயிரோட வந்தது மூலமா நமக்கு பாவத்திலிருந்து விடுதலையை கொடுத்து, அவர் அந்த பாவத்தை அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அந்த பாவத்துக்குரிய பனிஷ்மெண்ட்டை ஏத்துக்கிட்டு சாத்தானை என்ன தெரியுமா செஞ்சாங்க? ஜெயிச்சாங்க. இதை கேட்குற தம்பி தங்கச்சி, நீ ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தன்னா நீ ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஏன் தெரியுமா? ஏன்னா ஆண்டவர் உன் பாவத்துக்குரிய தண்டனையெல்லாம் ஏற்றுக்கிட்டு ஒன்று அவருடைய பிள்ளையா மாற்றிருக்கிறதுக்காக நீ ஆண்டவருக்கு நன்றி சொல்லு. இது வரைக்கும் ஆண்டவருக்கு உள்ளத்தில் இடம் கொடுக்காத தம்பி தங்கச்சியா நீ இருந்தன்னா நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நீ உன்னோட பாவத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லும் பொழுது, ஆண்டவரை கூப்பிடும் பொழுது ஆண்டவர் உன் பாவத்தையும் மன்னிக்க அவரால் முடியும். அதுக்கு நீ என்ன செய்யணும்னா, அப்போஸ்தலர் 16:31 சொல்லுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்படின்னா நீ ஆண்டவரை நம்பணும். நம்பி உன் உள்ளத்துல கூப்பிடும் பொழுது ஆண்டவருடைய பிள்ளையா மாற முடியும். நம்பணும்னா என்ன தெரியுமா? நீங்க எனக்காக, என் பாவத்துக்காக மரிச்சீங்க, அடக்கம் பண்ணப்பட்டீங்க, 3ஆம் நாள் உயிரோட வந்தீங்கன்றதை நம்பணும். என் உள்ளத்துல வாங்க, என் பாவத்தை மன்னிங்க சொல்லி கூப்பிட்டேன்னா உன்னையும் ஆண்டவர் அவரோட பிள்ளையா மாத்துவாங்க. என்ன குட்டீஸ், இப்பெல்லாம் பைபிள் லெசன் கேட்டீங்களா? சூப்பரா இருந்துச்சுல. அடுத்து நம்ம ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? என்ன மலை, போயிட்டு வரத்துக்குள்ள தொப்பர ஆயிடுவான் போல இருக்கு. எவ்வளோ காசு கொடுத்தான்னு தெரியலையா? 500, 1000. 1000 வச்சு எப்படி இந்த மாசத்தை ஓட்டுறது? கரண்ட் பில்லுக்கா என்னத்தை கொடுக்குறேன்னு தெரியலையே. சரி, அத்தாடியும் வர சீக்கிரமா தெரியுது. சீச்சா ஒண்ணும் லைட்டா இங்க சொரிஞ்ச வேற ஒண்ணு இல்லையா? 10-15 நாளா உனக்கு வாங்கி தரேன்னு சொல்லிருக்கீங்கல்ல. 10-15 உனக்கா? ஆமா. நானா? நான் எப்படா சொன்னேன்? கேட்டா வந்து ஜோமன்றா கிடைக்குன்னு சொன்னீங்க. நானும் பண்ணிட்டு தான் இருக்கேன் 10-15 நாளா. அப்ப நன்றி சொல்லு. நன்றி சொல்லவா? ஆமா, ஜோமன்ட்டு ஆண்டர் கொடுத்தாரு, விசுவாசம் நன்றி சொல்லணும்ல. கிடைக்கவே இல்லையே, நான் நன்றி சொல்றது. எப்ப பார்த்தாலும் அவிசுவாசமா? என்னடா கையால கூட அடிங்க, அந்த துண்டை மட்டும் வச்சு அடிக்காதீங்க. துண்டுல அப்படி என்னடா இருக்கு? நல்ல தாங்க முடியல. சரி ரைட் விடு. சரி, எனக்கு எப்பதான் கிடைக்கும்? ஜோமன்ட் இல்ல, ஜோமன்ன கண்டிப்பா கிடைக்கும், கவலைப்படாத போ.
போங்க டாடி. டேய் இங்கே போடுறா. ஆண்டவரே, எப்போ அவன் தேவையை சந்திக்க போறீங்க? உங்ககிட்ட இருந்து பெற்று அதை எப்போ அவன் நன்றி சொல்ல போறான்? நீங்க தாண்டரே பார்த்துக்கணும். டடா, இன்னைக்கு வேற தம்பி பிள்ளைக்கு பர்த்டே வச்சு எங்க வேணாலும் போறான் இல்லை? கேட்கலாம் ரெடியா இருக்கு. எபி டாடி. வாடா வாடா வாடா. ஹாப்பி பர்த்டே. ஜெபம் பண்ணியா காலைல? நான் பண்ண டாடி. சரி சரி சரி. வீட்டில் இருங்க. அங்கிள். ஏய், ஹாப்பி பர்த்டே அபி. கிஃப்ட்டு சில. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். ஏய், எங்கே போற? டாடி gift டாடி, நான் பிரிக்க போறேன். கரெக்டுடா, வந்து அவ்வளோ தூரம் மனுஷன் மாமா வாங்கி கொடுத்துருக்கிறாரு. தேங்க்யூ. வா, நல்லா வந்து கொடுத்துருக்கிறாரு, அதுக்கு நல்லா பார்த்து சொல்லிட்டு போ. சரி விடுங்க, சின்ன பையன் தானே. இருங்க, இதெல்லாம் கற்றுக்கணும்ல. சொல்லுப்பா. தேங்க்யூ அங்கிள். சரி, இவருக்கு சொல்லிட்ட. இந்த கிஃப்டை கொடுத்த ஆண்டவருக்கு. ஆண்டவருக்கா? ஆமா. நான் 10-15 நாளா கேட்டுட்டு இருக்கேன் டிக்ஷனரி, ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி. ஆண்டவர் எனக்கு தரவே இல்லை. எபி இப்போ என்ன சொன்ன? அது இல்லை மாமா, 10-15 நாளா நான் டிசைன் ஆண்டோட ஜோமனி கேட்டுட்டு இருக்கேன், எனக்கு தரவே இல்லை. சரி, இப்போ இதில் என்ன கிஃப்ட் நான் வாங்கிட்டு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன் நீ? ஏதாவது டாய்ஸ் இருக்கும். சரி, நீ ஓப்பன் பண்ணு. அப்படியா? அவனே ஓப்பன் பண்ணிட்டோம் பாருங்க. ஆமா, ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரியா? பாத்தியா, உனக்கு அது தேவைன்னு எனக்கு எப்படி தெரியும்? நீ ஜோம் பண்ண, ஆண்டவர்கிட்ட நீ கேட்ட, ஆண்டவர் தான் எனக்கு அதை உணர்த்திருக்காரு உனக்கு இது தேவைப்படுதுன்னு. எப்படி நல்லா படிக்கிற பையனாச்சு, அவனுக்கு என்ன கிஃப்ட் வாங்கலான்னு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி யோசிச்சுட்டு இருந்தேன். அப்பதான் இந்த ஐடியா வந்துச்சு. ஆண்டவர் தான் இந்த ஐடியாவை கொடுத்து உனக்காக தான் வாங்கணும். அப்ப நான் ஜோமன் நினைக்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஜபத்தை ஆண்டவர் கேட்டிருக்காரா? நிச்சயமா. தேங்க்யூ மாமா. நல்லா படி, ஆண்டவருக்கு தேங்க்ஸ் சொல்லு. எபி, ஆண்டோடைய பிள்ளைங்க கிடைச்சிருக்கிற எல்லா காரியத்துக்காகவும் ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். இன்னைக்கு உனக்கு தேவை என்ன? இந்த ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரிக்காக நான் எவ்வளோ ஜெபம் பண்ணேன். இன்னைக்கு உங்கள் மாமா மூலமாக கொடுத்துருக்காருல்ல, அதுக்கு நாம் நன்றி சொல்லணும். இதை விட ஒரு பெரிய கிஃப்ட்டு, அதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவரு தான் உன்னுடைய பாவத்துக்காக, எல்லாருடைய பாவத்துக்காக இந்த பூமியில் அவர் பிறந்தாரு. உன் பாவத்தெல்லாம் அவர் எடுத்துக்கொண்டாரு, மரிச்சார், அடக்க பண்ணப்பட்டாரு, உயிரோடு எழுந்து வந்தார். அதெல்லாம் உனக்கு தெரியும் தானே? உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்னு அவருக்கு நன்றி சொல்லணும். செய்வியா? ஓகே டாடி, நன்றி சொல்றேன். வெரி குட். பாருங்க பிள்ளைங்களா, நீங்களும் கூட ஆண்டவர் உங்களுக்கு தினம் செய்யற எல்லா நன்மைகளுக்காகவும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. அது மட்டும் இல்ல, அவர் உங்களுக்காக அவருடைய ஒரே பேரான குமாரனான இயேசு கிறிஸ்துவை கொடுத்திருக்காரு. அவர் நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மறுபடியும் 3ஆவது நாள் உயிரோட வந்தார் இல்லையா? உங்களுடைய பாவத்தை மன்னிச்சிருக்காரு இல்லையா? அதுக்காக கண்டிப்பா நீங்க நன்றி செலுத்தணும். செய்வீங்க இல்லையா? ஓகே குட்டீஸ், இன்னைக்கு டேக்குரிய எண்டுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம்ல. நம்ம தேவனுக்கு எதுக்கெல்லாம் தேங்க் பண்ணணும்லாம் கற்றுக்கிட்டோம்ல. ஓகே குட்டீஸ், இப்போ எங்களோட சேர்ந்து இன்னைக்கு வேர்ட் பண்ணுங்க. திரும்ப சொல்றீங்களா? Sins forgiven, thank God. உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதற்காக தேவனுக்கு நன்றி சொல்லு. ஓகே குட்டீஸ், இப்போ நம்ம ப்ரேயர் பண்ணி இன்னைக்கு ஒரு டே ஃபினிஷ் பண்ணலாமா? எல்லாரும் கைகொப்பி கண்ணு முடிக்கோங்க. நான் உங்களுக்கு கண்டு ப்ரேயர் பண்றேன். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளை கொடுத்ததுக்காக நன்றி. இந்த எபிசோட்லயும் நீங்க எங்க பாவங்களை மன்னிக்கிறீங்க, அதுக்காண்டி நாங்க உமக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்றத நாங்க கத்துக்கிட்டோம். அதை எங்க வாழ்க்கையில அபியாசப்படுத்த நீங்க கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என்ன குட்டீஸ், மறந்துடாதீங்க, எல்லா வீக் மாதிரியும் இன்னைக்கு ஒரு எபிசோட்ல நீங்க கத்துக்கிட்ட மெமரி வேர்ஸ் அண்ட் தீமை வீடியோ எடுத்து ஸ்கிரீன்ல தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு கிஃப்ட் சென்ட் பண்ணுவோம். குட்டீஸ், நீங்க அனுப்பின வீடியோஸை இப்ப நாங்க உங்களுக்காக ப்ளே பண்றோம். என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு குறிக்கிறேன், உங்கள் நீதியும் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. யோவான் 14:27. என்னுடைய சமத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உங்கள் எதையும் கலங்காமலும் காப்பாகலும் குட்டீஸ், வீடியோஸ்லாம் சூப்பராக இருந்துச்சுல்ல? இந்த மாதிரி உங்கள் வீடியோஸே நாங்கள் ப்ளே பண்ணணும்னா நீங்கள் இன்னைக்கு ஒரு தீம் அண்ட் மெமரி வர்ஸை எங்களுக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் வீக் இதே டைம் அண்ட் இதே டேல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். Until then, it's bye from Ivana and Itana. Bye.